பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி 10,000 வீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி 10,000 வீர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோடு இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ வயிற்றுல பிறக்கணும், என்னோட குழந்தவோ வயிற்றுல பிறக்கணும். நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற. அம்மு குட்டியே பட்டு குட்டியே